கையில பால் கருகா சக்தி கருகா பூங்கரகா எல்லாம் இறங்கினா யாரும் அதனால யாரும் இறங்கா ஆளை ரெடியா இருக்கு தூக்கு இறங்க நல்லா கிடைக்கா போட்டு அதை எழுத்து தாங்க சக்தி இருக்கா இது இறங்காமதான் யாராக இருந்தாலும் இறங்கலாம் அது நடுவில் யாருமே இறங்க கூடாதுன்றத ஆண்டோட கேட்டு கொடுக்குறான். அதான் கொத்தனார் விட்டு கொடுங்க சொல்லிட்டாங்க அப்படியே சொல்லிடுறோம். வாடா அந்த கழி வந்து ஏற்படுத்தி கூட்டுவா கூட்ட பண்ணாதீங்க எல்லாருமே கட்டாபட்டா பண்ணாதீங்க எல்லாருமே கட்டாபட்டா போய் பண்ணாதீங்க. ஒரு 10 பேர் பெருமையை கொண்டு போயிட்டா ஆமா ஆமா வெள்ளை கட்டிக்கா ஒரு பெருமையை கொண்டு 10 பேர் போயிருக்கா எல்லாரும் போய் கட்டாபட்டே பண்ணாதீங்க. ஆமா இந்த கழிமலை சாயமா இந்த கழிமலை ஐஸ்கிரீம் வாங்கிட்டு அப்படியே போலாம். பப்பு வாங்கி யாரா ஏதாவது இறங்கல